ஹாய் கைஸ், வெல்கம் டு விஷோ இன்ஃபோ. சாஃப்ட் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் உடனே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. தோசை மாவு அரைக்க தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாங்க. இட்லி புழுங்கல் அரிசி ஒரு 4 கப் எடுத்து வச்சுருக்கேங்க. ரேஷன் புழுங்கல் அரிசி ஒரு 2 கப் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை ரெண்டையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இட்லி அரிசி 4 பங்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்திட்டேங்க. அதுக்கப்புறம் ரேஷன் அரிசி சொன்னேன் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாங்க. 2 பங்கு சொன்னால் அது சேர்த்திக்கலாம். இதை நல்லா கழுவி, ரேஷன் அரிசியும் சேர்ந்துருக்கிறதுனால ஒரு 3-4 டைம் நல்லா கழுவி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. கழுவிட்டு காமிக்கிறேங்க. பாருங்கள், இன்னொரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். 1 கப்பு உளுந்துங்க, 6க்கு 1 கணக்குங்க. 4 கப்பு இட்லி அரிசி, 2 கப்பு ரேஷன் புழுங்கல் அரிசி, மொத்தம் 6 ஆச்சுங்களா. அதுக்கு இந்த கப்பில் தான் அரிசியெல்லாம் மெஷர் பண்ணேன். அதே கப்லேயே 1 கப்பு உளுந்துங்க. இதையும் கழுவி ஊற வச்சுக்கலாங்க. இது 1 மணி நேரம் ஊறணுங்க. கழுவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இட்லி அரிசி 4 கப்பு, ரேஷன் அரிசி 2, மொத்தம் 6 கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. இது ஒரு 3 மணி நேரம் ஊறட்டுங்க. 1 டீஸ்பூன் வெந்தயம் கழுவி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. அரிசி தான் ஜாஸ்தி டைம் ஊறும், அதே மாதிரி வெந்தயத்துக்கு ஜாஸ்தி டைம் தேவைப்படும். அதனால் இது ஒரு 3 மணி நேரம் ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் இட்லி மாவு அரைச்சிக்கலாங்க. இப்போ அடுத்தது உளுத்தம்பருப்பு 1 கப்பு சொன்னேன், 6க்கு 1. இதை ஒரு 1 மணி நேரம் ஊறினா கூட போதுங்க. இது 1 மணி நேரம் ஊறின உடனே இதை அரைக்க ஆரம்பிச்சிடலாங்க. 3 மணி நேரம் ஆனால் அரிசியை அரைக்கலாங்க. அப்புறம் ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. அரைக்கும்போது பார்க்கலாங்க. உளுந்து 1 மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ அரைச்சிக்கலாங்க. அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம ஊற வச்ச உளுந்தை நல்லா இந்த மாதிரி செண்டு மாதிரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே பந்து மாதிரி விழுவுது. இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் ஆட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ அடுத்தது உளுந்து அரைச்சாச்சு இல்லைங்களா. அடுத்தது அரிசி வெந்தயம் ஒன்றா ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாங்க. அப்புறம் ரெண்டையும் ஒன்றையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், அரிசியும் நல்லா சூப்பராக அரைச்சாச்சுங்க. அடியில் உளுந்து இருக்குது, மேலே அரிசி இருக்குங்க. அரிசி அரைக்கும் போதே இந்த இட்லி மாவுக்கு, அதாவது இந்த தோசை மாவு இட்லி மாவு எப்படி வேணால் சொல்லலாங்க, அதுக்கு தகுந்த உப்பு போட்டு அரைச்சிட்டேங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இந்தளவுக்கு இருந்தால் பொங்க இடமே இருக்காது இல்லைங்களா, அதனால் நான் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேங்க. பாருங்கள், தோசை மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசி அரைக்கும் போதே உப்பு போட்டுட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா. பாருங்கள், 2 பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கேப் விட்டால் தான் நாளைக்கு பொங்குறது சிந்தாமல் இருக்கும். எந்த அளவுக்கு பொங்குன்னு தெரியாது, அதனால் நம்ம இந்தளவுக்கு கேப் விட்டு வைக்கணுங்க. மறுபடியும் ஒரு 8 மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கள், நேற்று இட்லி மாவு அரைச்சி வச்சோம். 8 மணி நேரத்துக்கு 12 மணி நேரமே ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை 2 மாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி பிளேட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு பார்க்கலாங்க. இட்லி பிளேட்டில் மாவு ஊற்றியாச்சுங்க. இப்போ அதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேனில் தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தாங்க இட்லி வைக்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வச்சிங்கன்னா நம்மளோட இட்லி நல்லா வராதுங்க. பஞ்சு மாதிரி வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதில் இட்லியை இறக்கி வைங்க. பாருங்கள், இட்லி கொதிக்கிற தண்ணியில் இறக்கி வச்சாச்சுங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக செம்மையாக நம்மளோட இட்லி, ரேஷன் இட்லி, அப்புறம் இட்லி புழுங்கல் அரிசி, நல்ல புழுங்கல் அரிசி அதுவும் சேர்த்து செஞ்ச இட்லி சூப்பராக பிரமாதமாக வந்திருக்குங்க. பாருங்கள், சூடு ஆறுனதுக்கப்புறம் கூட பஞ்சு மாதிரி தெரியுது. நான் தொட்டு காமிக்கிறதுலேயும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய சேனலில் நிறைய மாதிரி அளவுகளில் இட்லி மாவு அரைக்கிறது ரேஷன் அரிசியை யூஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் சின்ன கப்பில் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் அதில் பெட்டராக நம்மளுக்கு எது வருதோ அதை நம்ம செஞ்சுக்கலாங்க. பெரிய அளவில் போட்டு நல்லா வரலைன்னா வேஸ்ட் ஆகும் பார்த்தீங்களா. சின்ன மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். நல்ல இட்லி அரிசி 4 கப் எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி 2 எடுத்திருக்கேன். ரேஷன் புழுங்கல் அரிசி 2, மொத்தம் 6. ஒரு உளுந்து சேர்த்துருக்கேன். பாருங்கள், சூப்பராக செமையாக இட்லி வந்திருக்குங்க.
நீங்களும் நல்லா புளிக்க வச்சு செய்யுங்க. அப்போ தான் பஞ்சு மாதிரி வரும். நீங்கள் எல்லா அளவும் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படின்னா கூட புளிக்கலைன்னா இட்லி சரியாக வராதுங்க. பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் கூட பஞ்சு மாதிரி இருக்குது. நீங்கள் சாயந்தரம் வரைக்குமே எடுத்து வச்சு பாருங்கள். இட்லி கரெக்டாக போனால் கூட நீங்கள் சாயந்தரம் வரைக்குமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காகவே ஒரு இட்லியாவது எடுத்து வச்சு பாருங்கள். அப்போ தாங்க நம்மளால் நம்ப முடியும். அப்புறம் இதுக்கு ஒரு கொத்தமல்லி சட்னி ரெடி பண்ணியிருக்குங்க. இது எப்படி செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிடி அளவு கொத்தமல்லி இலை எடுத்துருக்கேங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய், உப்பு, பச்சை மிளகாய், ஒரு 2 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு, இதில் புளிப்புக்காக நான் எதுவும் சேர்க்கலை. அதுக்காக தயிரில் மிக்ஸ் பண்ணிட்டேங்க. முழுக்க இது தயிர், கொத்தமல்லி தயிர் பச்சடின்னு கூட சொல்லலாங்க. இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் நல்லாயிருக்குங்க. எப்போவுமே இட்லி, சாம்பார், அப்புறம் பாம்பே சட்னி, அப்புறம் விதவிதமான சட்னி எல்லாம் நம்ம செய்வோம். அதுக்கு பதில் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை ஒன்றா செஞ்சிட்டோம்னா சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்லாங்க. இது இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, தோசைக்கும் நல்லாயிருக்கும். ஒயிட் ப்ளைன் ரைஸுக்கு மிக்ஸ் பண்ணி நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ரெசிபி தான். நம்ம கூட சேர்க்குற காம்பினேஷன்லேருந்து நாம் 4 சாப்பிட்றது கூட ஒரு 5 6 சாப்பிடுவோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னங்க, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.